நீங்கள் பாருங்க கைஸ், இதான் மீனா. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ பட்டா கைஸ் மீனா. இங்கே பாருங்க கைஸ், மீனா குட்டி. மீனா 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 கைஸ். அதோட குட்டி இதோ இது கைஸ். தொலையை காட்டுவா. இங்கே பாருங்க கைஸ், இதான் தலையை நீங்கள் எப்படி காட்ட மாட்டீங்க கைஸ். நேற்று தான் நான் வீடியோ எடுத்தேன். இங்கே ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருந்தேன். இங்கே பாருங்க கைஸ், இந்த ஆடு வந்து ஜீவஸோட ஆடுங்க கைஸ். கைஸ் இந்த ஆடு வந்து இங்கே வந்து இது வந்து என் ஆடு கைஸ். இதோ அதோட குட்டிங்க கைஸ் இந்த வெண்டும். அதுக்கப்புறம் இந்த கருப்பாடு கைஸ், இந்த கால் மண்ணே ஆயிடுச்சு கைஸ். கைஸ் இந்த குட்டி மீனோட குட்டி தான் கைஸ். கைஸ் இதில் வந்து நாங்கள் ஃபுல்லாக வைக்கலாம். வேணா வாங்கிக்கோங்க. வந்து வேணா வாங்கிக்கோங்க கைஸ். வந்து என்கிட்ட வந்து இன்னும் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க கைஸ். பாருங்க கைஸ், எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது என்கிட்ட வந்து 100 ஆட்டம் ஆயிடுச்சு கைஸ். அதுதான் வந்து என்கிட்ட சொன்னேன் கைஸ். பாருங்க கைஸ், எவ்வளோ புறான்னு இல்லை பாருங்க கைஸ். அவ்வளோ புறா இருக்குது கைஸ் எங்கிட்ட. அதனால் நாங்கள் வந்து விற்கிறோம் கைஸ். நீங்கள் வேணுன்னா வாங்கிக்கோங்க. வந்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது கைஸ். வந்து வாங்கிக்கோங்க.